வணக்கம். இன்றைக்கு தீராத சளி, இருமல், அலர்ஜி போன்ற சளி தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும் எளிய மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் எப்போதாவது ஏற்படும் பொழுது அவை இயல்பாகவே குணமாகி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அடிக்கடி சளி பிடித்து கொண்டே இருக்கும். மேலும் அடுக்கு தும்மல், மூக்கில் ஒருவித அரிப்பு, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளும் தொடர்ந்து இருக்கும். அவ்வாறு ஏற்படுவதற்கு பலவித காரணங்கள் உள்ளன. பரம்பரைத்தன்மை, அலர்ஜி, குளிர்ந்த காலநிலை, புகை, தூசி, ஒவ்வாமை, நோய் எதிர்ப்பு திறன் குறைவு, சத்து குறைபாடு போன்ற பல காரணங்களால் ஒரு சிலருக்கு சளி தொடர்பான பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இருப்பவர்களுக்கு இப்பாதிப்புகளை சரி செய்யும் எளிய இயற்கை மருத்துவ முறைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். 1. நமது வீட்டில் இருக்கும் பல மூலிகை பொருட்களில் நாம் அன்றாடம் பயன்படுத்தும் மிளகு சளி, அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை குறைக்கும் அருமருந்தாக பயன்படுகிறது. அதற்கு தினமும் 1 அல்லது 2 மிளகு எடுத்துக்கொண்டு வாயிலிட்டு மென்று அடக்கி அதனை மெதுவாக விழுங்கி வர வேண்டும். இவ்வாறு தினமும் செய்து வரும் பொழுது மூக்கில் நீர் வடிதல், அடுக்கு தும்மல், சளி, அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். 2. சளி தொடர்பான பிரச்சனைகளுக்கு அதிமதுரம் சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியது. அதற்கு ஒரு சிறிய துண்டு அதிமதுரத்தை வாயிலிட்டு மென்று மேற்கூறியவாறு மிளகை போன்றே அதன் சாற்றையும் தினமும் விழுங்கி வர வேண்டும். அல்லது அதிமதுர பொடி 1/4 தேக்கரண்டி மற்றும் மிளகுத்தூள் 1 சிட்டிகை சேர்த்து 1 டம்ளர் வெந்நீரில் கலந்து மிதமான சூட்டில் அருந்தி வரலாம். தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து பயன்படுத்தலாம். அதிமதுரம் நாட்டு மருந்து கடைகளில் எளிதில் கிடைக்கக்கூடியது, வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். 3. தினமும் காலை மற்றும் மாலை தரை விரிப்பில் சமணங்கால் இட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து 10 முறை மூச்சை மெதுவாக இழுத்துவிட வேண்டும். இந்த எளிய மூச்சு பயிற்சியை தினமும் தொடர்ந்து செய்து வந்தால் மூக்கு மற்றும் முகப்பகுதியில் உள்ள உணர்வு நரம்புகள் வலுவடையும். சுவாசப்பாதை மற்றும் நுரையீரலுக்கு அதிக பிராணவாயு கிடைத்து பலம் பெறும். இதன் மூலம் இந்த சளி பாதிப்புகளை எளிதில் குறைக்க முடியும். அடுத்ததாக துளசி, வெற்றிலை, கற்பூரவள்ளி, புதினா போன்ற நமக்கு எளிதாக கிடைக்கும் மூலிகைகளில் ஏதாவது ஒன்றை சிறிதளவு எடுத்து அதனுடன் சுக்கு மற்றும் 5 அல்லது 6 மிளகை தட்டி சேர்த்து 2 டம்ளர் நீர் ஊற்றி கொதிக்க வைத்து பாதியாக வற்றியதும் வடிகட்டி தேவைப்பட்டால் தேன் சிறிதளவு கலந்து மிதமான சூட்டில் தினமும் அருந்தி வர வேண்டும். இவ்வாறு மிளகு, அதிமதுரம், மூலிகைகள், மூச்சுப்பயிற்சி போன்ற மருத்துவ முறைகளை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் அடிக்கடி ஏற்படும் சளி, மூக்கில் நீர் வடிதல், தொண்டை தொற்று, அலர்ஜி, இருமல், ஆஸ்துமா பாதிப்புகள் போன்ற பிரச்சனைகள் குறைந்து உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.